இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் பெசன்ட் நகர் டென்னிஸ் கிளப் பக்கத்தில் இருக்க ஒரு இடத்துல தான் இருக்கேன். நான் எதுக்கு இங்கே வந்திருக்கேன்னா இங்கே ஐஎம்எட் ஒன்றுங்கிற ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஐஎம்எட் ஒன்றுங்கிறத நீங்கள் ஆத்திச்சூடியில் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐஎம்எட் ஒன்னோட ஆக்சுவலான மீனிங் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற பொருட்களை அவங்க கூட பகிர்ந்துக்கணும், மற்றவங்க கூட இல்லாதவங்களோட, அதுதான் அதோட மீனிங். ஆனால் இது அந்த காலத்தில் படித்தோமே தவிர இதை யாருமே பெருசாக ஃபாலோ பண்ணுறல. மேக்ஸிமம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மக்கிட்ட இல்லாத ஃபுட்டை, சப்போஸ் தூக்கி போட போகிற ஃபுட்டை என்ன ஒரு அம்மா கொடுப்போம், இல்லை யாருக்காவது கொடுப்போம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு. சில பேர் அது கூட பண்ணுறதில்ல. ஏன்னா உலகம்ன்ற வேகத்தில் அவங்க வேலைக்கு போகிறதுல அந்த ஃபுட்டு கெட்டு போனாலும் பரவாயில்ல, எனக்கு பிஸ்னஸில் லாஸ் ஆயிரும், இல்லை நான் வேலைக்கு டைமுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு நிறைய வேஸ்ட் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலாக ஃபுட்டோட அருமை நிறைய பேருக்கு புரியல. ஏன்னா விவசாயத்துக்காக நிறைய போராட்டங்கள், நிறைய விஷயங்கள் நடந்தாலும் அதை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறது தான் அதோட உண்மையான அர்த்தம். ஃபுட்டை இப்போ அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் பப்ளிக் ஃபவுண்டேஷனுங்கிற ஒரு குரூப் இதை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் நீங்கள் நிறையா ஃபாரினில் பார்த்துருப்பீங்க. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக ஒரு ஃப்ரிட்ஜ் பொருத்தப்பட்டிருக்கு. அது இல்லாமல் நிறைய டெஸ்க்கு வச்சுருக்காங்க. இதில் தேவையற்ற பொருட்கள் வச்சுக்கலான்ட்டு. வீட்டில் நீங்கள் சாப்பிட்டுட்டு மத்தியானம் மிச்சம் இருக்க ஃபுட்டை வெளியே தூக்கி போட போகிறீங்க, பிடிக்காத ஃபுட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் தான் நம்ம என்ன பண்ணுறோம். முதல் விஷயம் டஸ்ட்பினுக்கு தான் போகுது. ஆனால் டஸ்ட்பினுக்கு போகாமல் அந்த விஷயத்தை நீங்கள் இந்த ஃப்ரிட்ஜுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும் உண்மையாலே. இப்போ அந்த மாதிரி ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதை மற்றவங்களுக்கு கொடுக்கணும், மற்றவங்களும் யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரே எண்ணத்தில் இதை அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு மட்டும் தான் வைக்க முடியுமா, வேறு எதுவும் ஏழைகளுக்கு கொடுக்க முடியாதா? இப்போ என் வீட்டில் ட்ரெஸ்ஸு வேஸ்ட்டாக இருக்குது, ஷூ வேஸ்ட்டாக இருக்குது, புக்ஸு வேஸ்ட்டாக இருக்குது, நான் தூக்கி போடுறேன், அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்காக இங்கே 4 ட்ரேஸ் வச்சுருக்காங்க. ட்ரெஸ் ட்ரே, புக் ட்ரே, அப்புறம் ஷூ ட்ரே. இப்போ இந்த 4 ட்ரேலையும் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள், வேண்டாத விஷயங்கள் நீங்கள் வைக்கலாம். இது யாருக்காவது இங்கே தேவை இருந்துச்சுன்னா அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. நீங்கள் சப்போஸ் டொனேட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்த புக்கில் உங்கள் நேம், அட்ரஸ், உங்களோட டீட்டெயில்ஸை எழுதி வைக்கலாம். இதில் இவ்வளோ பேர் டொனேட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் ஆக்சுவலாக இதில் கவர் பண்ணப்பட்டிருக்கு. இது தவிர்த்து இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவங்க என்னென்ன வைக்கலாம், வைக்கக்கூடாதுங்கிற டீட்டெயில்ஸ் இருக்குது கொடுத்துருக்காங்க. இது தவிர்த்து நீங்கள் புக்ஸ் வைக்கலாம், ட்ரெஸ்ஸஸ் வைக்கலாம், டாய்ஸ் வைக்கலாம், உங்களோட ஷூஸ் வைக்கலாம், உங்களோட வீட்டில் இருக்க வெசில்ஸு, இது மாதிரி நிறைய லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க. இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது 7 நாட்களுமே இது திறக்கப்பட்டிருக்குங்க. டைமிங் என்னென்னா காலையில் 7 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் இது திறக்கப்பட்டிருக்கும். அவங்களோட காண்டாக்ட் நம்பர், நீங்கள் இப்போ எதாவது டொனேட் பண்ணணும், இல்லை இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை இதை உங்களுக்கு வேறு என்ன விவரங்கள் வேணாலும் அவங்களோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது. காண்டாக்ட் நம்பர் என்னன்னா 9884466228. இதை மேனேஜ் பண்ணுறவங்க பப்ளிக் ஃபவுண்டேஷன். அவங்களோட ஜிமெயில் ஐடி ப்ளஸ் ஃபேஸ்புக் ஐடி உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபேஸ்புக் ஐடி என்னென்னா facebook.com/publicfoundation/. ஜிமெயில் ஐடி என்னென்னா thepublicfoundation@gmail.com. இது மாதிரி நிறைய பேர் கேட்கலாம். இது மாதிரி உணவுகள் எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பாத்திரத்தில் தம்மா தூண்டு தான், குஞ்சோண்டு தான் வேஸ்ட்டாக போகுது, நான் இதுக்காக பெசன்ட் நகர் வரைக்கும் வரணுமாங்கிறது நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்விகள் இருக்குது. நான் இதுக்கு 2 ஐடியாஸ் சொல்கிறேன். ஒன்று உங்கள் ஏரியாவில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பீங்க, ஒரு 10 பேர், ஸ்கூல் மேட்ஸ் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து உங்கள் வீட்டில் இருக்க பொருட்களை இங்கே கொண்டு வைக்கலாம். இது நீங்கள் ரெகுலராக தான் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் இது சாட்டர்டேவோ சண்டேவோ உங்களால் எப்போ முடியுதோ, உங்கள் ஃப்ரீ டைம் இருக்கோ, நீங்கள் எடுத்துகிட்டு வைக்கலாம். இது மாதிரி ஒன்று தான் ஆரம்பிச்சிருக்காங்க பெசன்ட் நகரில். நீங்கள் 10 பேர் நினச்சிங்கன்னா எல்லோரும் கொஞ்சம் காசு போட்டிங்கன்னா உங்கள் இருக்க பப்ளிக் ஃபவுண்டேஷன், உங்கள் கவர்மெண்ட்ஸ், உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் கேட்டு இது மாதிரி ஒன்று ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் ஏரியாலையும் இது மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணலாம். இது உங்கள் ஏரியாலையும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது தயவுசெய்து விட்டுறாதீங்க. இது கடைப்பிடிங்க. இது இங்கே பெசன்ட் நகரில் மட்டும் இருக்காது, ஒரு ஏரியாலையும் இருக்கணும், ஒரு மக்களுக்கு யூஸ் ஆகணும். பொருட்கள் எதுவுமே வேஸ்ட் ஆகக்கூடாதுங்க. ஆக்சுவலாக நம்ம ஒரு பொருட்கள் காசு கொடுத்து வாங்குறோம், அது தேவையில்லைன்னு சொல்லி சைஸ் மாறுது, அது மாறுதுன்னு சொல்லி தூக்கி போட்டுரும். பப்ளிக்கோட முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்ட்காக மட்டும்தான் இது எங்கள் ஏரியாவில் வைக்கிறதுக்காக நாங்கள் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், கேட்க போகிறோம். இதை பற்றி நீங்களும் புரிஞ்சுக்கணும், இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். இங்கே ஐஎம்எட் ஒன்றை மேனேஜ் பண்ணுறதுக்காக ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. இவர் ஆக்சுவலாக மார்னிங் 7 o'clockலேருந்து 9 o'clock வரைக்கும் இங்கே இருப்பார். இப்போ நம்ம அவர்கிட்ட போய் பேசுவோம். என் பேர் ஸ்ரீனிவாசன். ஓடைமா நகர் குப்பத்தில் இருக்கேன். அங்கே தான் வாசமும் இருக்குது. ஓகே, இங்கே என்ன வேலைக்காக கூப்பிட்டாங்க, இங்கே வேலைக்கு செய்வேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது எவ்வளோ உபயோகமாக இருக்கும்? இதை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறீங்க? எனக்கு ஒரு புண்ணியம், இது எடுத்து கொடுக்குறது எனக்கு ஒரு புண்ணியம், அவ்வளோதான். இது நிறைய பேர் வராங்களா? இதை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. கிடைச்ச வரைக்கும் சாப்பிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்த வரைக்கும் கிடைச்ச வரைக்கும் சாப்பிட்டுருக்காங்க. இல்லாத பொருள் தட்டுப்பாடுகள் போய் சுகர் இருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காயா இதை பற்றி? இனிமேல் தான் தெரியணும்ல, இனிமேல் தான் தெரியணும்.
இனி தெரிஞ்சால் தான் அவங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகே. இப்போ இருக்கிறவங்களும் கொடுக்குறவங்களும் எடுத்து கொடுத்தா தான் இருக்கிறவங்களும் சாப்பிடக்கூடிய இது இருக்குது. அவங்க இல்லாதவங்க அப்போ கொடுக்காதவங்க என்ன பண்ண முடியும்? வந்து கொடுக்கணும், என்ன உள்ளவங்களுக்கு கொடுக்கணும். ஆக்சுவலாக இதை ஸ்டார்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பப்ளிக் ஃபவுண்டேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜு கரண்ட் சப்ளை எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெசன்ட் நகர் டென்னிஸ் கிளப்லேருந்து எடுத்துக்கிறாங்க. நம்ம வந்து இவ்வளோ நாள் வந்து ஃபாரினில் இருக்குதுன்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்கோம். சில பேர் ஏங்கியிருக்கோம், இந்தியாவில் யாரும் உதவி பண்ண மாட்டாங்களா, இது யாரும் ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்களான்ட்டு. இது நம்ம மண்ணில் இருக்குது, தமிழ்நாட்டில் முதல் முறையாக இதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் யாரோ வைக்கிற ஒரு ஃபுட்டு வந்து யாரோ ஒருத்தருக்கு இங்கேருந்து யூஸ் ஆகும். தயவுசெய்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியட்டும், நிறைய பேருக்கு இதை பற்றி அவேர்னஸ் வரட்டும், நிறைய பேர் கொண்டு வந்து இங்கே ஃபுட்டு வைக்கட்டும். சிந்திங்க, செயல்படுங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நன்றி.